Hello everyone, welcome to Krish Info World. இந்த வீடியோ மூலமா சளி மற்றும் இருமலுக்கான ஒரு உள்மருந்து எப்படி ப்ரிப்பேர் பண்றது அப்படிங்கறத தான் பார்க்க போறோம். ml பாலுக்கு 10 மிளகு வந்து தட்டி வச்சுக்கோங்க. ஒரு பல் பூண்டு தட்டி வச்சுக்கோங்க. இதை வந்து இப்போ நம்ம பாலில் போட போகிறோம். கொஞ்சமாக மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் பனங்கற்கண்டு. ஒயிட் சுகர் வந்து யூஸ் பண்ணாதீங்க. சிம்லேயே வச்சு காய்ச்சிக்கோங்க. பால் பொங்கி வந்தோடனே இதை வந்து வடிகட்டிட்டு சளி இருமல் இருக்கும்போது எடுத்துக்கிட்டா, ஒரு நாளைக்கு ஒரு வேளை எடுத்துக்கிட்டா கூட போதும். சளி இருமல் வந்து குறைய ஆரம்பிக்கும். பனங்கற்கண்டு நம்ம ஹீட் பண்ணும்போதே கரைஞ்சிரும். அப்படி கரையாமல் இருந்ததுன்னா அது கரையிற வரைக்கும் நல்லா ஆற்றிட்டு வடிகட்டிக்கோங்க. இந்த மிளகு காரம் வந்து கரெக்டாக தான் இருக்கும். சப்போஸ் குழந்தைங்க வந்து கொஞ்சம் காரமாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்கன்னா இன்னொரு அரை ஸ்பூன் பனங்கற்கண்டு எக்ஸ்ட்ரா போட்டுக்கோங்க. 3 நாளைக்கு கண்டினியூஸாக ஒரு நாளைக்கு ஒரு வேளை இதை வந்து குடிச்சிட்டு வரும்போது சளி இருமல் குறைய ஆரம்பிக்கும். 2.5 வயசுக்கு மேலே இருக்கிற குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இதை எடுத்துக்கலாம். மிளகு வந்து இம்யூனிட்டி பவர் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஆன்டிபயாட்டிக்காகவும் அது வந்து செயல்படும். மிளகை வந்து நம்ம க்ரஷ் பண்ணி போடும்போது தான் அதோட மேக்ஸிமம் பெனிஃபிட் வந்து கிடைக்கும். அதனால தான் இந்த பால்லையுமே நம்ம மிளகை வந்து தட்டி போட்டிருக்கோம். அப்புறம் பூண்டுமே வந்து இம்யூனிட்டி பவர் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். சளியிலேருந்து சீக்கிரமாக ரெக்கவர் ஆகிறதுக்கு வந்து ஹெல்ப் பண்ணும். சளி காய்ச்சல் வராமல் இருக்கிறதுக்கும் அது வந்து ஹெல்ப் பண்ணும். மஞ்சள் வந்து பார்த்திங்கன்னா நோய் தொற்றுலேருந்து விடுபடுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். சீக்கிரமாக அதே மாதிரி சளி இருமல்லேருந்து குணமாகறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். பனங்கற்கண்டுமே சளி இருக்கும்போது எடுத்துக்கிட்டால் ரொம்ப நல்லது. இதில் யூஸ் பண்ணியிருக்கிற எல்லா பொருட்களுமே சளி இருமல்லேருந்து சீக்கிரமாக ரெக்கவர் ஆகிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பாய்.